ஹாய் ஹலோ வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். எல்லோரும் ஸ்கூல் அண்ட் காலேஜுக்கு விட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான நியூஸ் தான். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா அவன் டெய்லியும் மழை வரும்னு சொல்கிறான், ஆனால் மழை வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி எல்லோரும் யோசிச்சிருப்பீங்க. இன்றைக்கி பல மாவட்டங்களுக்குள்ள பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கடந்த ஒரு 3 நாட்களாக மழை பெய்யும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க, எச்சரிக்கை விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேபி இன்றைக்கி நைட்லேருந்து ஃபுல்லாக மழை பெய்யும், இடி மின்னலோட மழை பெய்யும். இந்த திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சேலம் இந்த மாதிரி மாவட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா இடி மின்னலோட மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னமே தான் உங்களுக்கு லீவ் ஸ்டார்ட் ஆகுது. மேபி நாளைக்கு கூட உங்களுக்கு லீவ் விட வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா இன்னிலேருந்து மழை ரொம்ப மாவட்டத்திற்குள்ள பார்த்திங்கன்னா மழையே பேஞ்சிட்ருக்கு ஆக்சுவலாக. அதனால் எல்லோரும் சேஃபாக இருங்க. மழையினால் நிறையா வியாதிகள் வரும். அதனால் ரொம்ப எல்லோரும் சேஃபாக இருங்க. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.